ஹலோ ரோன் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி DENON AVR X-2600H எப்படி ரீசெட் பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். ஸோ இது ரொம்ப சிம்பிள். இங்கே இருக்குது பாருங்கள். ஃபஸ்ட்டு ஸ்டாண்ட் பை போட்டுட்டு டியூனர் ஃப்ரீ செட் மைனஸு ப்ளஸ்ஸு. ஸோ இது ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிக்கிட்டு நம்ம இதை ப்ரெஸ் பண்ணாக்கா இனிஷியலைஸ்னு வந்துடும். ஜஸ்ட்டு வந்துட்டோடனே நீங்கள் கையெடுத்துட்டிங்கன்னா அதுவே ஸ்டார்ட் அப் ஆகிடும். ஸோ OST மெனு வர வரைக்கும் ஆஸ் யூஷுவல் வெயிட் பண்ணணும். அதுக்கப்புறம் அதுவே நம்ம கான்ஃபிகர் பண்ணிக்கலாம், இல்லை ஸ்கிப் பண்ணிவிட்டு நம்ம கண்டினியூ பண்ணிக்கலாம். ஸோ இப்போது டிவியில் அவுட்புட் வர வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி வரும் இன்புட் கொடுத்தது, ஆனால் நீங்கள் வெயிட் பண்ணணும் அது வரைக்கும், அது காமிக்கிற வரைக்கும். ஓகே, இப்போ வந்துருச்சு பாருங்கள். ஸோ டிவியில் வரும், அது வரைக்கும் எதுவுமே ஆக்ஷன் பண்ணாதீங்க. ஓகே, இப்போ வந்துட்டோன்னே நீங்கள் இப்போ ரிமோட்டில் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த கேஸில் வந்து நான் லாங்குவேஜ் மட்டும் இங்கிலீஷில் கொடுத்துட்டு மற்ற எல்லாமே ஸ்கிப் பண்ணிக்க போகிறேன். மற்றதெல்லாம் நான் லேட்டாக கான்ஃபிகர் பண்ணிக்குவேன். ஸோ இப்போ இது பக்கா ஒர்க் ஆகிட்டு இருக்கும். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். தேங்க்யூ.